Hi friends, welcome to Deepika Talks. இன்னைக்கு ஒரு புது அன்பாக்சிங் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது Poco M2 Pro அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். இது இப்போ தான் லான்ச் ஆகிருக்கு. ஸோ லான்ச் ஆகி 3 months தான் ஆகுது. இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, என்னென்ன எக்ஸ்ட்ராலாம் கொடுத்துருக்காங்கன்னு நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். Poco M2 ப்ரோவோட நிறைய ஃபீச்சர்ஸ் இப்போ வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த ஃபோன் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது. நம்மளோட பட்ஜெட்டில் வாங்குகிற ஃபோன் இது. இதோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எஸ்பெஷலி கேமரா அண்ட் பேட்ரி இதெல்லாமே. இதில் என்னென்ன இருக்குன்னு நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். கலரில் அண்ட் இதில் இந்தியன் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்மார்ட் ஃபோனுங்கிறது வந்து பாக்ஸ்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது வந்து மேட் இன் இந்தியா அந்த பாக்ஸ்லேயே வருது. இதில் நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து பின்னாடி கொடுத்துருக்கான் பாக்ஸ் பின்னாடி. நம்ம அதை என்னென்னு 1 by 1 பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் கேமரா வந்து 4 கேமரா கொடுத்துருக்காங்க. 4 கேமராவில் 48 MB ஒன்று அண்ட் 8 MB ப்ளஸ் 5 MB ப்ளஸ் 2 MB பேக் கேமரா. ஃப்ரண்ட் கேமரா வந்து 16 MB கொடுத்துருக்காங்க டிஸ்பிளேயில். ஸோ இதில் வந்து அல்ட்ரா வைட் ஆங்கிள் அண்ட் மைக்ரோ ஆங்கிளோட கொடுத்துருக்காங்க. இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இதில் வந்து டிஸ்பிளே ஃபுல் டிஸ்பிளே வந்து 6.6 கொடுத்துருக்காங்க. அண்ட் கொரில்லா கிளாஸ் பேக் அண்ட் ஃப்ரண்ட் கொரில்லா கிளாஸ் இருக்குது. இதில் வந்து சிம் பின் கொடுத்துருக்காங்க. அண்ட் ப்ளஸ் அது கூடயே ஒரு கவர். இப்போ இதுலேயே ஒயிட் கவர் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ஸ்ட்ரெச்சபிள் அண்ட் ஈஸி வேரபிள் கவர் கொடுத்துருக்காங்க. நல்லா சாலிடாக இருக்குது. அண்ட் இப்போ நம்ம ஃபோன் எடுக்கலாம். இப்போ ஃபோனோட பேக் கலர் பார்த்திங்கன்னா அவுட் ஆஃப் ப்ளூ. அதை ஓப்பன் பண்ணி நான் இப்போ காட்டுறேன். அண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டபுள் ஷேடட். மேலே வந்து ஸ்மூத் கலர் அண்ட் கீழே வந்து கொஞ்சம் ரெட்டிஷான கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்கள். ஃப்ரண்ட்டு சூப்பர் ஸ்க்ரீன் ஃபுல் டிஸ்பிளே தான். இதில் ரேம் பார்த்திங்கன்னா 6 GB ரேம் 64 இன்பில்ட் ஸ்டோரேஜ் இருக்குது. அண்ட் இப்போ பாக்ஸில் இருக்க சார்ஜர் பார்க்கலாம். சார்ஜர் வந்து எல்லா சார்ஜரும் வந்து 30 watts ஃபாஸ்ட் சார்ஜர் தான். இது 33 watts ஃபாஸ்ட் சார்ஜர் பாக்ஸ்லேயே கொடுத்துருக்கான். இப்போ இது கூடயே வந்து USB ப்ளஸ் C டைப் கேபிள் தான் இது கூட இருக்குது. அண்ட் இந்த பாக்ஸில் வெறும் சார்ஜர் அண்ட் ஃபோன் தான் இருக்குது. இதில் வந்து ஹெட்செட் கிடையாது. இப்போ வர மாடல்ஸ் எல்லாமே வந்து நார்மலாக ஹெட்செட் கொடுக்கறதில்ல. இது C டைப் கேபிள். இப்போ மாறிட்டு வர சார்ஜர்ஸில் இது ஒன்று. அண்ட் அதோட பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே 33 watts ஃபாஸ்ட் சார்ஜர் தான். பேட்ரி வந்து 5000 mAh ஹை கெப்பாசிட்டி பேட்ரி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சைடு மாடிஃபைடு ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு இந்த ஸ்க்ரீனில் வந்து நம்ம டச் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. ஸோ ஒன் சைடு ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இருக்குது இதில். இது வந்து கேமிங்க்கு பப்ஜி விளையாடுறதுக்கெலாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இதில் விளாட்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இதை யூஸ் பண்ணி எப்படி இருக்குன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு ரிவ்யூ போடுறேன். இப்போ இதில் பார்த்திங்கன்னா இந்தியன் ஸ்டார் லிமிட் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்கன்னா ஹெட் வந்து 0.917 கொடுத்துருக்காங்க. பாடி 0.66 கொடுத்துருக்காங்க. பேக் ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. அண்ட் ஃப்ரண்ட் அண்ட் பேக் கொரில்லா கிளாஸ். கண்டிப்பாக இது வந்து மெட்டல் இல்லை அப்படிங்கிறது ஷியோர். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஹிட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். சூப்பர் ரிவ்யூவோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.